ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல உயரமான மரங்கள், அழகான பூக்கள், வண்ண வண்ண வண்ணத்து பூச்சிகள், அழகான ஓசையை எழுப்பும் பறவைகள், காட்டு விலங்குகள் என அனைத்தும் வாழ்ந்து வந்தன. யானையாரே யானையாரே, நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க. நான் உங்க நண்பனாகட்டுமா? என்ன நண்பனா சேர்த்துப்பீங்களா? என்ன, நீ எனக்கு நண்பனா? நான் எவ்வளோ பெருசா இருக்கேன் பார்த்தியா? நீ ரொம்ப சின்னதா இருக்க, அதனால உன்னெல்லாம் சேர்த்திக்க முடியாது. என் காதுகளை பாரு, எவ்வளோ பெருசா இருக்கு. மொற மாட்டோம். என்னுடைய கால்களை பாரு, எவ்வளோ பெருசா இருக்கு. தூங்கலாட்டம். என்னுடைய வயிறை பத்தையா, பானையாட்டம் இருக்கு. நான் எவ்வளோ பெரிய மனிதன். நான் போய் உன்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதா? முடியவே முடியாது. என்ன, நான்லாம் உனக்கு ஃப்ரெண்டாலாம் உன்னை சேர்த்திக்கவே முடியாது. போ போ. ஐயோ, என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை காப்பாத்துங்க. நான் பெரிய வலைக்குள்ள மாட்டிக்கிட்டேனே. என்னால நகர முடியலையே. யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களே ப்ளீஸ். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களே. என்னால வெளியே வரவே முடியலையே. நான் பேசுறது யாருக்காவது கேக்குதா? என்னப்பா எல்லாரும் இன்னும் வேடிக்கை பாக்குறீங்களே? யாராவது எனக்கு உதவி செய்யுங்களே ப்ளீஸ். எலியாரே எலியாரே, நீங்க உருவத்துல சின்னதா இருந்தாலும் ஆனா எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா நான் உங்களை ஃப்ரெண்டா கூட ஏத்துக்கல. அன்னைக்கு உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தி பேசிட்டேன். ஆனா அதே இன்னைக்கு நீங்க அப்படி பேசுனேன்னு கூட நினைக்காம எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. உங்க சின்ன சின்ன குட்டி பற்களால தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டு இருக்கேன். நீங்க பண்ணின உதவி ரொம்ப பெருசு. நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் எப்பயுமே பிரியாம ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் யாரையும் அவங்க சைஸை பொறுத்து, அவங்க நிறத்தை பொறுத்து நீங்க யாரையும் வெறுத்து தள்ளாதீங்க. எல்லாரையும் நண்பர்களா ஆக்கிப்பீங்களா? நானும் உங்க நண்பன் தான்.